ஹாய் கைஸ், நீங்கள் என்ன பார்த்தீங்கன்னா கைஸ், நம்ம தொடர்ந்து ப்ரீட் பண்ணால் சிக்ஸு நம்மளுக்கு எந்த மாதிரி கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ரெஸ்ட் விட்டு ப்ரீட் பண்ணால் சிக்ஸு நம்மளுக்கு எந்த மாதிரி கிடைக்கும் கைஸ். அதுக்கப்புறம் நம்ம சிக்ஸோட குவாலிட்டியும், அதுக்கப்புறம் சிக்ஸோட ஃபெதர், அதாவது பேட்ஸோட ஃபெதர் ஷைனிங் தான் கைஸ் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம எந்த மாதிரி ஃபுட்டெலாம் நான் தரணும்னு சொல்லிடுறேன் கைஸ். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்து பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். மெயினாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நான் சொல்ல வர அந்த ஃபுட் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கொஞ்சமாச்சு தெரியும். அதான் கைஸ், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். போர் அடிக்காமல் இருக்குது. நான் பேக்ரவுண்டில் நம்ம வீடியோவில் செட் பண்ணியிருக்கோம், அது சூப்பராக இருக்கும், நல்லா பாருங்கள். வாங்க கைஸ், நம்ம டாபிக்குள்ளே போயிடலாம். வாங்க கைஸ், நம்ம தொடர்ந்து இப்படி இப்படின்னா பேட்ஸ்க்கு என்ன மாதிரி ப்ராப்ளம் வரும், சிக்ஸோட இதுவும் ப்ராப்ளம் நான் சொல்லிடுறேன். ஏற்கனவே சொல்லியிருப்பேன், இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக சொல்லிடுறேன் கைஸ். இப்போ நம்ம தொடர்ந்து நம்ம பேட்ஸை ப்ரீட் பண்ணுறோம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கைஸ், சிம்பிளாக சொல்லிடுறேன். நீங்கள் என்ன பண்ணீங்க, ஒரு பிஸ்னஸ் மோட்டிவில் இருந்தீங்கன்னா தொடர்ந்து ப்ரீட் பண்ணுவீங்க. ஏன்னா உங்களுக்கு அடிக்கடி காசு தேவைப்படும், தினைக்கோசம். அதுக்கப்புறம் அந்த பேட்ஸுக்கு மெடிசன் ஏன்னா வாங்கிறதுக்கு உங்களுக்கு தேவைப்படும். அதனால் இங்கே தொடர்ந்து ப்ரீட் பண்ணுவீங்க. நீங்கள் தொடர்ந்து ப்ரீட் பண்ணதில் பார்த்தீங்கன்னா கைஸ், நீங்கள் எப்பவுமே கேஜில் இதில் எல்லா ஃபுட்டும் வைப்பீங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா கைஸ், அந்த பேட்ஸோட கண்டிஷன், பேரண்ட்ஸோட, அதான் அந்த ப்ரீடிங் பண்ணுறாங்க கைஸ், அந்த பேரோட கண்டிஷன் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னா, ஒரு டல் ஆகிடும் கைஸ், ரொம்ப டல் ஆகிடும். இப்போது மேல் பார்த்தீங்கன்னா கைஸ், அதோட எனர்ஜிலாம், அதாவது எனர்ஜி இருக்காது ரெண்டு பேர்ட்ஸுக்கும் தொடர்ந்து ப்ரீட் பண்ணுறதால. அது வைக்கிற முட்டை பார்த்தீங்கன்னா கைஸ், அந்த முட்டையோட கவுண்ட் ஒன்று குறையும் கைஸ். இப்போ 8 முட்டை வைக்குதுன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா கைஸ், அது எனக்கு தெரிஞ்சு போக போக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 4 முட்டை, 3 முட்டை, 2 முட்டை இப்படி தான் கைஸ் எக்கு லே பண்ணணும் நீங்கள் தொடர்ந்து ப்ரீட் பண்ணதால். அப்படிலாம் அது பார்த்தீங்கன்னா கைஸ், எனக்கு தெரிஞ்சு ஒரு 5 முட்டை வைக்குதுன்னா அந்த ஒரு ரெண்டு சிக்ஸ் ஆச் பண்ணோம், அதுக்கு மேலே ஆச் பண்ணாது கைஸ். நம்ம தொடர்ந்து ப்ரீட் பண்ணுறதால பேட்ஸ், அந்த பேரண்ட்ஸோட கண்டிஷனு கைஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கைஸ், அதில் வர சிக்ஸை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நார்மல் தான் கைஸ் கிடைக்கும், நார்மல் மெடிசன் தான் கிடைக்கும். அதுவும் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அந்த நார்மல் எனக்கு நான் தொடர்ந்து ப்ரீட் பண்ணாத இதுமாரி எனக்கு ரிசல்ட்டு கிடச்சிது கைஸ். ஒரு அந்த ஃபெதர் ஷைனிங்கும் இல்லை, ஒரு அந்த கலரு லுக்காகவே இல்லை கைஸ். அதனால தான் கைஸ், அந்த விங்ஸ்லாம் பாருங்கள் எப்படி இருக்குது, டல் கலரில் தான் அடிச்சிருக்கு. அதனால தாங்க சொல்கிறேன் கைஸ், எப்பவுமே தொடர்ந்து நம்ம ப்ரீட் பண்ணால் சிக்ஸோட குவாலிட்டி ரொம்ப டல்லாக இருக்கும் கைஸ். அந்த கலர் ஒன்று தான் டல்லாக இருக்கும். அதனால் நீங்கள் தொடர்ந்து ப்ரீட் பண்ணதை அவாய்ட் பண்ணிவிடுங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா நம்ம தொடர்ந்து ப்ரீட் பண்ணதில் பார்த்தீங்கன்னா கைஸ், முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா ஹேண்டிகேப் சொல்லுவாங்க, அந்தமாரி பட்ஜிஸ்லாம் வரும். அதான் கைஸ் சொல்கிறேன், தொடர்ந்து ப்ரீட் பண்ணதை அவாய்ட் பண்ணிட்டு நம்ம ரெஸ்ட் விட்டு ப்ரீட் பண்ணால் சூப்பராக தான் கைஸ் கிடைக்கும் ரிசல்ட். பார்த்தீங்கன்னா நம்ம கேப் விட்டு ப்ரீட் பண்ணுறதால பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வர பெனிஃபிட் நான் சொல்லிடுறேன். இப்போ நம்ம கேப் விட்டு ப்ரீட் பண்ணுறதால தான் ஒரு 2 கிளச் அடிப்பீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ரெஸ்ட் விட்டிங்கன்னா, இப்போது நீங்கள் ஃபஸ்ட் கிளச்சில் பார்த்தீங்கன்னா கைஸ், அது ஒரு 8 முட்டை வச்சுருக்கோம். அது பார்த்தீங்கன்னா ஒரு 7 சிக்ஸ் ஆச் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருக்கோம். இதுவே நீங்கள் அதான் 2வது கிளச் அதேமாதிரி தான் பண்ணியிருக்கோம். அதுவே நீங்கள் 3வது கிளச்சில் அதுமாரி பண்ணிங்கன்னா அது சிக்ஸ் ஆச் பண்ண ரொம்ப கஷ்டம் தான் கைஸ். இப்போ நீங்கள் ரெஸ்ட் விடுறதால அந்த பேர்ட்ஸோட கண்டிஷன் பார்த்தீங்கன்னா கைஸ் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். அது இப்போது திருப்பி அதாவது 1 மந்த்து இல்லை 2 மந்த்து நீங்கள் ரெஸ்ட்டு விட்டு ப்ரீட் பண்ணிங்கன்னா, அது திருப்பி எக்கு வச்சு ஆச் பண்ண சொல்ல பார்த்தீங்கன்னா கைஸ், அது வந்து மொத்த எக்கும் ஆச் பண்ணுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது கைஸ். அதான் சொல்கிறேன், நீங்கள் உங்கள் பாட்டு சின்னதாக இருந்தால் கம்மியாக தான் கைஸ் எக்கு வச்சு ஆச் பண்ணும். இதுவே நீங்கள் ப்ரீடிங் பாக்ஸோ இல்லை பாட்டு பெருசாக வச்சுருந்தீங்கன்னா அது வைக்கிற எக்கு எல்லாமே ஆச் பண்ணும் கைஸ். நம்ம ரெஸ்ட் விட்டு ப்ரீட் பண்ணாதான் கைஸ் இந்தமாரி நடக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா சிக்ஸோட கண்டிஷன் சொல்லிடுறேன். சிக்ஸோட கண்டிஷன் பார்த்தீங்கன்னா வேறு லெவல் கிடைக்கும் கைஸ். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எக்ஸ்பெக்ட் பண்ணாத அளவுக்கு உங்களுக்கு சிக்ஸு கிடைக்கும். சப்போஸ் உங்களுக்கு ரெட் ஐ கிடைக்கும், எல்லாம் லூட்டினோ, கிளியர் விங்கு அப்படிலாம் நீங்கள் அதான் நீங்கள் பேர் பொறுத்து தான் கைஸ், நீங்கள் எந்தமாரி செட் பண்ணுறீங்க பொறுத்து தான். எனக்கு தெரிஞ்சு கைஸ், நீங்கள் ஒரு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு டார்க் கலரில் செட் பண்ணுங்கள். ஃபீமேல் பார்த்தீங்கன்னா கைஸ் ஒரு எப்படின்னா ரெக்கையிலலாம் அதாவது கிளியர் விங்கோ அப்படிலாம் ஒரு ரெட் ஐ அப்படிலாம் டபுள் ஃபேக்டர் அப்படிலாம் இதுமாரி செட் பண்ணுங்கள். இதுவே நீங்கள் ஃபீமேலை நல்லா டார்க் பண்ணிட்டு மேலே நீங்கள் கம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வர சிக்ஸு பார்த்தீங்கன்னா கைஸ் ரொம்ப டல்லாக தான் வரும் கலரு. அதான் சொல்கிறேன், எப்போவுமே நீங்கள் மேலே ஒரு நல்லா டார்க்காகவும் நல்லா கலராகவும் இருக்க செட் பண்ணுங்கள். ஃபீமேல் வேணால் நீங்கள் கம்மியாக அதான் கலர் டம்மியாக இருந்தால் அப்படின்னா ஒரு வேறு லெவலில் கிடைக்குங்க. அதான் சொல்கிறேன், எப்பவுமே ரெஸ்ட் விட்டு நம்ம ப்ரீட் பண்ணுறதுல பார்த்தீங்கன்னா இதுமாரி பெனிஃபிட்டு. அதனால் அந்த பேட்ஸோட லைஃப் டைம் பார்த்தீங்கன்னா கைஸ் அதிகரிக்கும், சீக்கிரத்தில் டெத் ஆகுது கைஸ். அந்த பேட்ஸை பார்த்தீங்கன்னா கைஸ் இப்போது என்கிட்டலாம் இருக்குது பார்த்தீங்கன்னா நீங்களே சூப்பராக சொல்லுவீங்க. ஏன்னா என்கிட்ட அதான் 4 வருஷத்து குருவிலாம் இருக்குது, நான் சொல்லியிருக்கேன் உங்ககிட்டே. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கைஸ் நான் ரெஸ்ட் விட்டு தான் ப்ரீட் பண்ணுவேன். அதேமாதிரி தான் கைஸ் எப்பவுமே ரெஸ்ட் விட்டு ப்ரீட் பண்ணதால் பார்த்தீங்கன்னா கைஸ் பேர்ட்ஸோட லைஃப் டைம் நம்ம அதிகப்படுத்தலாம். அது பார்த்தீங்கன்னா கைஸ் அது வந்து அது எக்கு வச்சாலும் சரி அந்த சிக்ஸ் எல்லாம் காப்பாற்றிடுறேன் கைஸ். அதான் சொல்கிறேன், எப்பவுமே ரெஸ்ட் விட்டு ப்ரீட் பண்ணுங்கள். நம்ம தொடர்ந்து ப்ரீட் பண்ணதால் பார்த்தீங்கன்னா கைஸ் லைஃப் டைம் குறைஞ்சிரும். அப்புறம் சிக்ஸோட குவாலிட்டியும் கம்மியாகிடும். அதுக்கப்புறம் சிக்ஸோட அந்த ஃபெதர் ஷைனிங்லாம் அவ்வளோ உங்களுக்கு லுக்கு தராது. அதான் சொல்கிறேன். அதுக்கப்புறம்
யாருமே வாங்க மாட்டாங்க. இதுவே நீங்கள் ரெஸ்ட் விட்டு ப்ரீட் பண்ணுறதில் பார்த்தீங்கன்னா ஸ்டிக்ஸோட குவாலிட்டியும் சரி, அந்த ஃபெதர் ஷைனிங்கும் சரி சூப்பராக இருக்கும். பார்க்குறவங்க வந்து வாங்குவாங்க. அதுமாரி தான் சொல்கிறேன். எப்பவுமே ரெஸ்ட் விட்டு ப்ரீட் பண்ணுறதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான ரிசல்ட் தான் சொல்லலாம். ஏன்னா எனக்கு அந்தமாரி ரிசல்ட்லாம் கிடைச்சிருக்கு. அதை நான் சொல்கிறேன். நீங்கள் காலனி செட்டப்லேயோ அப்படி இதுலேயோ ஃபோர்ஸ் பீடிங் சொல்லுவாங்க. அதுமாதிரி நடத்திருந்தீங்கன்னா ரெஸ்ட் விட்டு ப்ரீட் பண்ணுங்கள். தொடர்ந்து ப்ரீட் பண்ணாதீங்க. தொடர்ந்து ப்ரீட் பண்ணால் என்ன ப்ராப்ளம் நான் சொல்லிட்டேன். இப்போ நம்ம ரெஸ்ட் விட்டு ப்ரீட் பண்ணதால் பார்த்தீங்கன்னா கைஸ் ஒன்றும் இல்லை, அந்த கவுண்டிங் எக்கோட கவுண்டிங்கும் அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் சிக்ஸோட கவுண்டிங்கும் அதிகமாக இருக்கும் கைஸ். அதை நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் மெயினாக லைஃப் டைம் அதிகமாக இருக்கும் கைஸ். அதுக்கப்புறம் இன்னொன்று சொல்லிடுறேன், கேஜில் எப்போவுமே கட்டில் போன் ஃபிஷ்ஷும் சுண்ணாம்பு கட்டி எப்பவுமே இருக்கணும். அப்படி இல்லைனா அந்த பேர்ட்ஸோட கேல்சியத்துக்கு அந்த ஃபீமேலுக்கு கேல்சியம் மெயினாக தேவைப்படும் கைஸ். அது இருந்தால் தான் அது எக்கு ஒழுங்காக லே பண்ண, அதை நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சொன்னால் நான் சொல்லிடுறேன், சிக்ஸோட குவாலிட்டி நான் ஃபஸ்ட்லேயே காட்டியிருப்பேன் கைஸ். தொடர்ந்து ப்ரீட் பண்ணால் இந்த சிக்ஸோட குவாலிட்டி இப்படி தான் இருக்கும். நம்ம ரெஸ்ட் விட்டு ப்ரீட் பண்ணால் சிக்ஸோட குவாலிட்டி அப்படி தான் இருக்கும். நான் ஒரு ஃபஸ்ட்டு இதில் சொல்லியிருக்க மாட்டேன், சிக்ஸ் அதான் கைஸ். அந்த சிக்ஸ் அப்படி தான் இருக்கும். எனக்கு வந்த சிக்ஸ் தான் உங்களுக்கு காட்டியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா கைஸ் நம்மளோட சிக்ஸ்லாம் பாருங்கள். அதுக்கு நான் என்னென்ன ஃபுட்டுலாம் தரேன் நான் சொல்லிடுறேன். மெயினாக பார்த்தீங்கன்னா கைஸ் நான் வந்து எப்போ வாரத்துக்கு இப்போது சனிக்கிழமைனா அதுங்களுக்கு எக் ஃபுட்டு தான் கைஸ் மெயினாக வைப்பேன். எக் ஃபுட்டு, முளைக்கட்டின பச்சைப்பயிறு, கோதுமை அதிகமாக தரமாட்டேன் கைஸ். கோதுமை பார்த்திங்கன்னா எப்போனா இந்த மூக்கடலை தானிய வகை சொல்லுவாங்க, அதெல்லாம் மிக்ஸ் பண்ணி தான் ஒரு மிக்சியில் அரைச்சி தான் கொடுப்பேன். அதெல்லாம் சாப்பிடவே இந்த சிக்ஸோட இது பார்த்திங்கன்னா கைஸ் எப்படின்னா நல்லா பொஃப்பு, அதான் நல்லா குண்டாக இருக்கும் கைஸ். நல்லா ஷோ கிராஸ் சைஸ் சொல்லுவாங்க, அந்த சைஸில் இருக்குங்க கைஸ். அப்படி தான் சொல்கிறேன். இந்தமாரிலாம் இப்போ ஃபுட்டு கொடுத்தா அந்த பேர்ட்ஸோட ஷைனிங் சொல்லுவாங்க, ஃபெதர் ஷைனிங்லாம் சூப்பராக இருக்கும் கைஸ். நீங்கள் நார்மல் தினையும் வெறும் கோதுமையும் குத்திங்கன்னா அந்த அளவுக்கு அந்த ஷைனிங்கும் அந்த லுக்கும் இருக்காது அந்த பேர்ட்ஸுக்கு. அதான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்களா கைஸ் நம்மளோட சிக்ஸ்லாம் எப்படி இருக்குதுன்னு. அதான் எப்பவுமே இந்தமாரி ஃபுட்டுலாம் நீங்கள் கொடுங்க. அந்த பேர்ட்ஸோட ஷைனிங்கும் சரி, அந்த பேர்ட்ஸோட ஹெல்த் கண்டிஷன் சொல்லுவாங்க, நல்லா பஃபியாக நல்லா குண்டாக இருக்கும். ஒரு இப்போ 1 மந்த் பேபி பார்த்தீங்கன்னா 3 மந்த் பேபி சைஸில் இருக்கும் கைஸ் என் பேர்ட்ஸ் எல்லாம். அதாங்க சொல்கிறேன், நான் இந்தமாரி ஃபுட்டுலாம் நான் தரேன். நீங்களும் இந்தமாரி ஃபுட்டுலாம் தாங்க. அப்போ தான் கைஸ் பேர்ட்ஸ் ஹெல்த்தியாக இருக்கும். மெயினாக சன்லைட் படுற மாதிரி வைங்க. சன்லைட் படுறதால பார்த்தீங்கன்னா கைஸ் அந்த இப்போது ஸ்கின்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு 6 to ஒரு 8 மணியோ அதுமாரிலாம் சன்லைட் பட்டுதுன்னா அந்த ஃபெதர் ஷைனிங்லாம் சூப்பராக கைஸ். இப்போ நம்ம மேலே பட்டால் உங்களுக்கே தெரியும், இளம் வெயில் சொல்லுவாங்க, அதெல்லாம் நம்ம மேலே பட்ட ஒரு நல்லது சொல்லுவாங்க, ஸ்கின்லாம் நல்லா இதுவாக இருக்கும்னு. அதுக்காக கைஸ் சொல்கிறேன். எப்பவுமே சன்லைட் படுற மாதிரி வைங்க. வீடியோ லென்த்தாக போதுன்னு சொல்லிட்டு நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணி பார்க்காதீங்க. இதோட வீடியோ எவ்வளோ கைஸ் நான் முடிச்சுக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணிட்டு பாருங்கள் கைஸ். இதோட வீடியோ எவ்வளோ தான் கைஸ். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.